சேவைகள் தொண்டு நிறுவனமும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையினுடைய நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்கின்ற திட்டமும் ஒருங்கிணைந்து நடத்துகின்ற சிறகை விரி உயர பர என்கின்ற திட்ட துவக்க விழாவில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முனைவர் மதியன் வரும்போது கூட மயத்தை சொல்லி அந்த 10 பேர் 3400 எந்த பள்ளிக்கூடத்தினால் போயிட்டு வந்தாரோ அதே பள்ளிக்கூடத்திற்கு இந்த வருஷம் வரீங்களா இந்த தொலைபேசி மூலமாக தொடர்ந்து அவர்களை கேட்கக்கூடிய அளவிற்கு தங்களை நிலைநிறுத்தியிருக்கிறார்கள். அவருக்கும் ஒரு குழுவை சார்ந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு நன்றிகளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தெரிவிக்கிறார்.